மியான்மரில் 7.7 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட காணொலிகள் சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றன. மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் சீனா, தாய்லாந்து ஆகிய நாடுகளில் உணரப்பட்டது. இதுவரை நூற்றுக்கணக்கானவர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் மேலும் இது அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் நீச்சல் குளத்தில் இருந்து தண்ணீர் தெறித்து கீழே தெருக்களில் ஊற்றுகிறது. மேலும் கட்டடங்கள் அசைந்ததால் மக்கள் தெருக்களில் தஞ்சமடைந்திருப்பதாகவும் தற்போதைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாங்காக்கில் இருந்து நூற்றுக்கணக்கான மைல்கள் தொலைவில் உள்ள முழுமையாக கட்டி முடிக்கப்படாத 30 மாடி கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்தது. நில அதிர்வு தலை சுற்றலை தரும் அளவு இருந்ததாக மக்கள் தெரிவித்துள்ளனர்.